தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். දෙවියන් වහන්සේ මාගේ පාන දල්වනසේක. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். මාගේ දේව ස්වාමින් වහන්සේ මාගේ අන්ධකාරය ආලෝක කරනසේක. ගීතාවලිය 18 වන පරිච්ඡේදයේ 28 වන පදය ඔබ මාගේ පහන දල්වනසේක. මාගේ දෙවිවූ ස්වාමින් වහන්සේ මාගේ අන්ධකාරය ආලෝක කරනසේක. இருளுக்கு எந்த ஒரு வல்லமையும் கிடையாது. අඳුරට කිසිම බලයක් නැහැ. நாங்கள் நினைக்கிறோம் இருளுக்கு மிகவும் பெரிய வல்லமை இருக்கிறது என்று சொல்லி. අපි හිතනවා අන්ධකාරයේ විශාල බලයක් තිබෙනවා කියලා. ஆனால் தேவன் படைத்த இருளும் ஒளியும் ஒன்றாயிருந்தாலும் දෙවියන් වහන්සේ නිබදව වූ ආලෝකයේ අන්ධකාරයක පැත්තක තිබුණා. இருளுக்கு எந்த விதமான வல்லமையும் கிடையாது. வெளிச்சத்துக்கு வல்லமை உண்டு. අඳුරට කිසිම බලයක් නැහැ. නමුත් ආලෝකයට බලයක් තිබෙනවා. 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் දෙක රාජාවලිය පොතේ எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கை சரித்திரத்தை படிப்பீர்களாகில் එසේකියා රජතුමාගේ ජීවිත ඉතිහාසය ගැන ඔබ බලද්දී ராஜாவுக்கு எதிராக அசீரியா ராஜா வந்து கொத்தளம் போடுகிறான். මෙන්න මේ එසේකියා රජතුමාට විරුද්ධව අසිරියා රජතුමා ඇවිල්ලා යුද්ධ කරන්නට එනවා. போடும் பொழுது அங்கே அநேகர் பிரதானிகளை கூப்பிட்டு கூடாத மாதிரி கேவலமாக எசேக்கியாவை அந்த அசீரியா ராஜா பேசுகிறான். මේ අසිරියානු රජතුමා මේ එරුසලේම වට කරගෙන ඇවිල්ලා මේ එසේකියා රජතුමාට ඉතාම නරක ලෙස බැනවදිනවා. இந்த எசேக்கியா யாரு? මේ එසේකියා කවුද? விக்கிர ஆராதனைக்குள்ளாக ஏற்பாடு செய்த விசேஷமான ராஜாவாகிய ஆகாசின் மகன். මේ රූප නමස්කාර කළා වූ ආහාස් කියන රජතුමාගේ පුත්‍රයා. அவன் மனைவி மூலமாக விக்கிர ஆராதனை எருசலேமுக்குள்ளே கடந்து வந்தது. ආහාස්ගේ භාර්යාව කරන කොටගෙන රූප නමස්කාරය ජෙරුසලම තුලට පැමිණියා. இந்த அசீரியர் வந்து விக்கிர ஆராதனைக்காரர்கள். මේ අසිරියානු ඇවිල්ලා මේ රූප නමස්කාර කරන අය. அசூர் என்ற தெய்வத்தை வணங்குகிறவர்கள். අසූර් කියන දෙවියන්ව නමස්කාර කරන අය. கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார் என்று பொய் சொல்லி எருசலேமின் அந்த சேனாதிபதிகளிடம் பொய் சொல்லி எருசலேமுக்குள்ளே நுழைய பார்க்கிறார்கள். දෙවියන් වාසය කිව්වා දෙවියන් වාසය කියලා කිව්වා කියලා මේ එරුසලම තුලට ඇතුල් වෙන්නට උත්සාහ දරුවා. ஆனால் பல கேவலமான வார்த்தைகள் இந்த அசீரியா ராஜா பேசிய பொழுது ඉතාමත් අසභ්‍ය වචන මේ එසේකියා රජතුමාට විරුද්ධව වුන් කතා කරද්දී எசேக்கியாவின் சேனாதிபதிகள் கேட்டார்கள் ஒழிய எசேக்கியா கேட்கவில்லை. එසේකියාගේ සේනාධිපතියන්ට ඕන ලෙස කතා කරා එසේකියාට ඒක ඇහුන්නේ නැහැ. அவன் தனது அரண்மனையிலே இருந்தபடினாலே ඔහු තමාගේ මාලිගාවේ සිටි නිසා அவனுக்கோ பெரிய வியாதி வர அவன் மரண பள்ளத்தாக்கை நோக்கி கொண்டிருந்தவனாய் இருந்தான். ඔහුට විශාල රෝගයක් ඇති වෙලා මරණාසන්න තත්ත්වයේ සිටියා.